Hi friends, welcome back to Single Ulaa. இது நம்மளோட கொல்லி ஹில்ஸோட செகண்ட் பார்ட் வீடியோ. இந்த வீடியோவில் நான் ஃபஸ்ட்டு கொல்லி ஹில்ஸில் போகிற டூரிஸ்ட் பிளேஸ் பார்த்தீங்கன்னா ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி. இந்த நீர்வீழ்ச்சிக்கு நான் இந்த லெஃப்ட் ரூட்டு நல்லா பார்த்துங்க. ஸ்டார்டிங் வந்தோடனே நமக்கு இந்த லெஃப்ட் சைடு ஒரு ரூட் போகும். அந்த ரூட் வழியாக போனால் நேச்சர் வந்து அட்டகாசமாக இருக்கும். நான் உங்களுக்கு அந்த ரூட்டை தான் நான் இப்போ காமிக்க போகிறேன். இந்த வழியாக போய் தான் நம்ம ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சிக்கு போக போகிறோம். அங்கே போய் சின்னதாக ஒரு குளியல் போட்டு ரிட்டர்ன் ஆக போகிறோம் வீட்டுக்கு. வாங்க அப்படியே போயிட்டு பேசலாம். ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கொல்லிமலை ரீச் பண்ணியாச்சு. இப்போ ஆகாய நீர்வீழ்ச்சிக்கு போயிட்டுருக்கோம். டிக்கெட் பார்த்தீங்கன்னா பர் பர்சனுக்கு 20 ரூபா, 40 ரூபா 2 டிக்கெட்டு. இப்போ நாங்கள் அங்கே தான் போயிட்டுருக்கோம் ஆகாய நீர்வீழ்ச்சி பார்க்க. அதான்டா வியூ பாருங்க. மச்சான் சோர்ல எதுக்கு மச்சான் எடிட் பண்ண மாட்டேனே மச்சான். இந்த டவுன் பத்தி நீ எப்படி என்ன மச்சான் நினைக்கிறேன்? ஊர்ல 10-15 ஃப்ரெண்டு வச்சிருக்கலாம், சந்தோஷமா இருக்கான். ஒரே ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்கிட்டு நான் படுற அவஸ்தை இது. வெரி ஷார்ட் நண்பா, ஆல்வேஸ் பி ஹாப்பி. ராசாதி ராசா தலநாசலா படையப்பா தளபதி மன்னா நீங்க கிளம்புங்க அண்ணா.
ஆனா மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட உருப்படவே மாட்ட. கரெக்டாக காலெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சிருச்சு. நானும் என் மச்சானும் இப்போ கரெக்டாக என்ன போயிட்டுருக்குறோம். சாரல் அடிக்குது. கிட்ட வந்தாச்சு. நாங்கள் மேக்ஸிமம் இன்னும் கொஞ்சம் தூரம் தான். மச்சான் முன்னாடி போயிட்டுருக்கோம், நான் மச்சான் பின்னாடி போயிட்டுருக்கேன். தம்பி போங்க தம்பி. நண்பா சீக்கிரம் போடா நண்பா, பார்த்து போடா, விழுந்துடாதடா. போ, ஏதோ பண்ணு போ. ஐயோ கூப்பிடுறானே தனியா போறானோ. அப்படி ஐயனாரே குலதெய்வமே உன் பிள்ளைய கூடயே இருக்கு அப்பா துப்ப. அப்பனே முருகா, செந்தூர் வாழ் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனி தேவா, இளமையே எழிலே, அமுதமனும் தமிழ் மொழி அழியாது இருக்க இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய். பாதி தூரம் போயிட்டு அப்படியே இறங்கிடு. பாதி தூரம் போயிட்டு அப்படியே முங்கிடு. அடிங்கொய்யால என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு நன்னாரி பயல. பிச்சு பிக்காளி போடா போடா, இறங்கிட்ட பிறகு பயமா இருக்கு. போடா ஒன்னா பேண்ட்ரா, அதனால தானே சொல்றேன் இறங்க. போனா ஒன்னா போடா, நீ சார் மாதிரி தானே ஆரம்பம். ஒன்னும் பயப்பட. உங்களை நினைக்கும் போது என் கண்ணு கசங்குதுடா. உங்க 2 பேரும் எதுக்காக தெரியுமா பாடி கட்ட வச்சேன்? எப்ப பார்த்தாலும் ஏதாச்சும் ரூட்ல எவனாச்சும் வந்து அண்ணன் ஒம்புட்டு அடிச்சு போடுறான். அது நடக்க கூடாதுன்னு வச்சிருக்கேன். இருந்தாலும் உங்க 2 பேருக்கு ஒரு சின்ன வேண்டுகோள். இந்த அண்ணன் மேல இருக்க பாசத்துல அப்பாவிகளை யாரும் கொண்டுடாதீங்கப்பா. பேரஞ்சிருக்கல எல்லாம் நானே வந்துட்டா. கூப்பிட முடியுங்க. முங்கி எந்திரா சொல்றா. மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் என் தாயை சேரும். இப்போ வந்து நம்ம குளிச்சு முடிச்சாச்சு. அருவியில் தண்ணி வந்து இப்போதைக்கு லைட்டாக வருதுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு அதிகமாக வருதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் சூப்பராக இருக்குது, சூப்பராக குளிக்கலாம். அண்ட் தென் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு கயிறு மாதிரி வச்சுருக்காங்க. அந்த கயிறு வந்து பிடிச்சிட்டு தான் வரணும் அந்த மாதிரி இருக்குது. ஆனால் ஆள் அந்த அளவுக்கு இல்லை. என் பாடிக்கு இந்த அளவுக்கு தான் ஆழம் இருக்குது. கயிறு இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, சேஃபாக தான் இருக்குது. இது வந்து ஃபஸ்ட்டு டூரிஸ்ட் பிளேஸ் நான் வந்திருக்கிறதுல ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி.